உஷா, இப்படியே நான் தும்பிட்டே இருந்தேன்னா பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் நோட்டிஃபிகேஷன் போகுதுடி. அப்படியா? என்னென்னு போகுதுடி? எனக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குதுன்னு போகுதுடி. கொஞ்ச நாளாக மார்னிங் ஆச்சுன்னா தும்மல், ஆஃப்டர்நூனில் ரன்னிங் நோஸ், நைட் ஆச்சுன்னா ஒரே இரும்பல். என்னோட மூக்கை நான் வாடகை விடலாண்டி. இத்தனை பேர் இருக்காங்க பாரு. சரின்னு டாக்டர்கிட்ட பார்க்கலாம்னு நேற்று போனேன். அவர் இத்தனை பிரச்சனைக்கு ஒரே ஒரு டேப்லெட் தாண்டி எழுதினாரு. அது ஏதோ வெள்ளைக்காரன் பேர் மாதிரி, மான்டெக். பேர் நல்ல மாசா ஹீரோ என்ட்ரி மாதிரி இருக்குடி. ஹீரோ என்ட்ரி தாண்டி. உனக்கு டாக்டர் எழுதுகிற மருந்தோட பேர் மான்டெக் எல்சி. இதில் லிவோசெட்ரிசன் ப்ளஸ் மான்டெலிகாஸ் சோடியம்ன்ற 2 மருந்து இருக்காங்க. இவங்க 2 பேருமே ஹீரோ தான். நீ சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் கிளாசிக் அலர்ஜி சிம்டம்ஸ். இந்த சிம்டம்ஸுக்கு யூஸ்வலாக டாக்டர்ஸ் இந்த மெடிசனை தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. 2 ஹீரோ என்னடி பண்ணுவாங்க? அப்படி கேளு. லிவோசெட்ரிசன் நீ தும்புறதுக்கு காரணமாக இருக்கிற ஹிஸ்டமைனை வந்து பிளாக் பண்ணும். ஹிஸ்டமைன் தான் வில்லன், ஓகேவா? மான்டெலிகாஸ் சோடியம் அலர்ஜினால லங்ஸ் டைட் ஆகிற பிரச்சனையை வந்து கண்ட்ரோல் பண்ணும், எஸ்பெஷலி நைட்டில் நீ இரும்புறப்ப. ஓ, டபுள் அட்டக்கா? இந்த மருந்து போலன் அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி, கண்டினியூஸ் தும்பல், அப்புறம் நைட் டைமில் காஃப், வீசிங் ஆர் ஆஸ்மா ரிலேட்டட் அலர்ஜி, இதுக்கெல்லாம் டாக்டர்ஸ் வந்து இந்த மருந்தை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. நீ சொன்னதெல்லாம் ஆல்ரெடி என்னோட ரெஸ்யூமில் இருக்குடி. சரி, இந்த மருந்து எந்த ஃபார்மில் இருக்கும்? இந்த மருந்து டேப்லெட் ஆர் சிரப் ஃபார்மில் தான் இருக்கும். டேப்லெட்டை எப்படி? காலையில் மார்னிங் காஃபி குடிக்கும் போதே காஃபியோட சேர்த்து எடுத்துக்கலாமா? ஐயோ வேணாண்டி. யூஸ்வலாக நைட் டைமில் டின்னருக்கு அப்புறம் ஒரு டேப்லெட் எடுத்தால் போதும். இதோட சைடு எஃபெக்டே தூக்கம் வர்றது தாண்டி. அதனால நைட் டைம் தான் பெஸ்ட்டு. அப்போ இந்த மருந்தோட சைடு எஃபெக்ட் வெறும் தூக்கம் வர்றது மட்டும்தானா? இல்லை, கொஞ்சம் மைல்டாக தலைவலிக்கலாம், வாய் வறண்டு போகலாம். ரொம்ப ரேராக மான்டெலிகாஸ் சோடியம் மருந்து இருக்கிறதால வியர்டான ட்ரீம்ஸ்லாம் கூட வரும். ஐயோ, அப்போ பேய் கனவு வருமா? ஆமாம், அவ்வளோ பயமாக இருந்ததுன்னா டேப்லெட்டை போடாத, நைட்டு ஃபுல்லாக இரும்பிக்கிட்டே இரு. என்னடி இப்படி சொல்கிற? தீபா, ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் லாங் டேர்ம் இந்த மருந்தை யூஸ் பண்ணக்கூடாது. ப்ரெக்னென்ட் அண்ட் பிரெஸ்ட் ஃபீடிங் லேடிஸ் கம்பல்சரியாக டாக்டரை கன்சல்ட் பண்ணணும் இந்த மருந்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி. மருந்தை எடுத்துட்டு நைட்டில் ட்ரைவ் பண்ணக்கூடாது. ஓகேடி. அப்போது இன்னைக்கு என்னோட தும்மலுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம். எஸ், கரெக்டான மெடிசன், கரெக்டான டாக்டர் அட்வைஸ் இருந்தால் டெஃபினெட்லி ஃபுல் ஸ்டாப் தாண்டி. ஃப்ரெண்ட்ஸ், தும்மலை கேர்லெஸ்ஸாக எடுத்துக்க வேண்டாம். ரைட் டேப்லெட் ரைட் டைமில் டாக்டர் அட்வைஸோடு எடுத்துக்கோங்க. அண்ட் ஃபார்மசிஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னா போனஸான இன்ஃபர்மேஷன் ஃப்ரீ. ஸ்டே அலர்ஜி ஃப்ரீ, ஸ்டே ஹாப்பி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபார் மோர் மெடிசன் அப்டேட்ஸ்.